கடவுளே, 2026 ஸ்டார்ட் ஆகி 3 மாசம் ஆகுது கடவுளே. அதுக்குள்ளே கேஸ், பெட்ரோல், கோல்டு என்ன 3 விதமா ரேட் அடிச்சானு கடவுளே. இப்படியே போச்சுன்னா நான் பிச்சு தான் ஆடணும் கடவுளே. எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. கவலைப்படாதே மானிடா, பிச்சு எடுப்பதற்கு வழிகள் நிறைய இருக்கு. கடவுளே, உங்க ஹியூமன் சென்ஸுக்கு ஒரு அளவு இல்லையா? அது மட்டும் இல்ல கடவுளே, எலெக்ஷனுக்கு லேடிஸுக்கு மட்டும் 2000 2500 சொல்றாங்க. எங்களுக்கு சிங்கிள் டீ சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை கடவுளே. மானிடா, இதெல்லாம் ஏன் என்னிடம் கூறுகிறாய்? நான் என்ன அரசியல்வாதியா?